ஹலோ கைஸ், வெல்கம் டு videologyulagam. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Amazfit GTS 2 மினி அந்த ஸ்மார்ட் வாட்ச் தான் பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் வந்து 14 days பேட்டரி லைஃப் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து 24 hours ஹார்ட் ரேட் மானிட்டரிங், சைக்கிள் ட்ராக்கிங், ஸ்லீப் குவாலிட்டி மானிட்டரிங், அப்புறம் 60 modes ஆஃப் ஸ்போர்ட்ஸ் மோட், பிளட் ஆக்சிஜன் சேச்சுரேஷன் மெஷர்மெண்ட் அதுவும் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே ஓப்பன் பண்ணிட்டு அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு வந்து பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சார்ஜிங் கேபிள் வந்து அந்த பாக்ஸ்குள்ளே இருக்குது. லைக் டிப்பிக்கல் ஸ்மார்ட் வாட்சில் எப்படி மேக்னெட்டிக் பேஸ்டில் தான் இருக்குது. ஸோ டிப்பிக்கலாக எப்படி இருக்குமோ யூஎஸ்பி சார்ஜிங் அது மாதிரி தான் இருக்குது. நீங்களே வந்து க்ளோஸர் லுக் நீங்களே வந்து பாருங்கள். வாட்ச் வந்து 1.55 inches வித் AMOLED டிஸ்பிளே, 450 nits பிரைட்னஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து 5 அட்டாமிக் ப்ரெஷருக்கும் தாங்கக்கூடிய வாட்டர் ரெசிஸ்டன்ட் கொடுக்கு. எந்த ஒரு ஐபி ரேட்டிங்குமே இதில் வந்து மென்ஷன் பண்ணல. ஜஸ்ட் லைக் தட். அப்புறம் வந்து மேட் இன் சைனா லைக் அந்த மாதிரி தான் பேக் சைடில் போட்டிருக்கு. இது டோட்டல் வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 20 grams. எக்ஸாக்டாக சொன்னோன்னா 19.5. ஸோ இப்போ அந்த யூஎஸ்பி மேக்னெட்டிக் சார்ஜிங் நீங்களே வந்து பார்க்குங்க. லைக் மேக்னெட் யூஸ் பண்ணி தான் இது வந்து ரெண்டுமே கனெக்ட் ஆகுது. ப்ளஸ் வந்து டிஸ்பிளேயோட பிரைட்னஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டைல் கனெக்ஷன் கிடையாது. ஓகே, இது வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ரொட்டேஷன் மோட்லாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் கிளிக் பண்ணுற மோடு தான் இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ரேட் மானிட்டரிங், அப்புறம் வந்து ஆக்சிஜன் மெஷர் பண்ணுறது, அப்புறம் வந்து வெதர் ஃபோர்காஸ்ட், அப்புறம் அலாரம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ரிமைண்டர் வேணுன்னா ரிமைண்டர் ஆட் பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து இதில் வந்து அலெக்ஸா பில்டின்னு இருக்குது. ஸோ நீங்கள் அலெக்ஸா யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மூலமாகவே நீங்கள் வச்சு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது ஜிப்புன்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது. ஸோ அது மூலமாக தான் நம்ம ஃபோனையும் நம்ம ஸ்மார்ட் வாட்சும் கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த ஆப். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த வாட்சோட வால்பேப்பர் ஆர் தீம் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறதுனா, ஜஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்க வால்பேப்பர் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிட்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம வாட்ச் கூட சிங்க்ரனைஸ் பண்ணோம். ஜஸ்ட் சிங்க்குன்னு காமிக்கும், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து நிறைய விதமான வால்பேப்பர்ஸ் இருக்குது. ஸோ வி கேன் ஏபிள் டு சேஞ்ச் தட். ஸோ நம்ம செலக்ட் பண்ணிட்டு சிங்க்ரனைஸ் கொடுத்தா அதை வந்து வாட்சும் நம்ம ஃபோனுமே வந்து சிங்க்ரனைஸ் ஆகும். ஆனால் ஜஸ்ட் ஒரு குட்டி ஃபைல் தான். ஆனால் அது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு மோர் தென் 1 minute அந்த மாதிரி ஆகுது. ஏன்னா நம்ம அடிக்கடிக்கு சேஞ்ச் பண்ணி வச்சு ட்ரை பண்ணோம்னா அது ரொம்ப டைம் எடுக்குது. இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து AMOLED டிஸ்பிளேனால நம்மளுக்கு வந்து அந்த பிளாக்னஸ் வந்து ட்ரூ பிளாக் கிடைக்குது. நீங்கள் ரொம்ப ஊற்று பார்த்தா தான் அந்த ஸ்க்ரீனோட பெசலும் நம்மளோட டிஸ்பிளே இதுவும் தெரியும். இப்போ நீங்கள் ட்ரூ பிளாக்காக இருக்கிறதுனால டிஸ்பிளே வந்து எட்ஜ் வரைக்கும் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஆனால் ட்ரூ அது கிடையாது. ஆனால் இதில் கர்வ்டு டிஸ்பிளே கொடுத்துருக்கிறதுனால நமக்கு வந்து வாட்ச் வந்து நல்ல ப்ரீமியம் லுக் இருக்குது. ப்ளஸ் ஸ்ட்ராப் வந்து பார்த்திங்கன்னா சிலிகான் ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க ஆஸ் யூஷுவல். அப்புறம் வந்து நம்ம லாக் பண்ணும்போது இதில் ஒன்று கவனித்தேன். லைக் அந்த பெல்ட் ஸ்ட்ராப் இருக்குல்ல, ஸோ அதிலே வந்து இன்னொரு லாக்கிங் ஃபீச்சர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வாட்சில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னால் இந்த வாட்ச் மூலமாக நம்ம காலிங் ஃபீச்சர் கிடையாது. ப்ளஸ் வந்து கால் வந்து ரிஜெக்ட் பண்ணுற மோடு தான் இருக்குது. கால் வந்து ஒன்று சைலண்ட்டில் போடலாம், இல்லை ரிஜெக்ட் பண்ணலாம். வாய்ஸ் காலிங் ஃபீச்சர் இதில் கிடையாது. ஸோ இதில் வந்து ஸ்பீக்கர்ஸும் வெளியே கிடையாது. அதாவது நீங்கள் ஒரு மியூசிக் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு நினச்சாலும் இதில் வந்து ப்ளே பண்ண முடியாது. இதோட சீப் ரேட், அதாவது இதோட ஆஃப் த ரேட் இருக்கக்கூடிய போட் அது நாய்ஸ் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஃபீச்சர்ஸ் தராங்க. ஸோ இது வந்து 6000க்கு நம்ம வந்து இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து AMOLED டிஸ்பிளே பேனல் வேணும், இல்லை நல்ல ஒரு ட்ரஸ்டட் பிராண்ட் வேணும்னா ஆப்வியஸ்லி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணலாம். ஏன்னா இப்போ அமேசான் வந்து பார்த்திங்கன்னா லைக் 23-24 வந்து ஜூலை 23-24 வந்து ப்ரைம் டே சேல்ஸ் நடக்குது. அந்த டைமில் நம்ம இன்னும் ஸ்மார்ட் வாட்சோட ப்ரைஸ் வந்து இன்னும் ரெடியூஸ் ஆகும். ஸோ நீங்கள் முன்னாடியே பார்த்து வச்சுக்கோங்க என்னென்ன மாதிரி வாட்ச் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா டூ லைக் திஸ் வீடியோ அண்ட் ஆஸ் ஆல்வேஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.